welcome to Minmini. So இன்னைக்கு இந்த pictures பார்த்தாலே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. Yes, இன்னைக்கு வந்து Fish Aquarium and Pets அத பத்தி தான் பார்க்க போறோம். So கொலத்தூர்ல ரொம்ப ஃபேமஸ் ஆன அதாவது fish marketங்க. இது வந்து Sundays மட்டும் தான் இருக்கும். So அங்க நம்ம என்னென்னலாம் கிடைக்குது, எவ்வளவு ரேட் அப்படிங்கறத பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசில உங்களுக்கு வீடியோவோட எண்ட்ல வந்து ஒரு கெஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க நீங்க வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்டர் ஆன உடனே ரெண்டு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் வந்து ஃபிஷ் தான் வச்சிருப்பாங்க. அதுவும் வந்து இந்த சண்டேஸ்ல மட்டும் தாங்க வந்து இவ்ளோ அவைலபிள் இருக்கும். அதாவது நிறைய ஷாப்ஸ் இருக்கும், நிறைய வந்து இந்த மாதிரி பேக்ல போட்டு வச்சிருப்பாங்க. ஒன்னொன்னு பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பிரைசஸ்ல இருக்கும். பட் ரொம்ப ரீசனபிளாவும் ரொம்ப வந்து சீப்பாவும் கிடைக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே உங்களுக்கு எல்லா வெரைட்டி ஃபிஷ்ஷஸுமே கிடைக்கும். அதாவது வந்து மோலே ஃபிஷ் இருக்குது, கோல்டன் ஃபிஷ் தான் நிறையா இருக்குங்க. அண்ட் சின்ன ஃபிஷ்லேருந்து பெரிய ஃபிஷ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து இந்த பேக்கில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸில் இருக்கும். 80 rupees, 50, 120 அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து ஹையர் லெவல் வரைக்கும் எல்லா விதமான டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் அவைலபிள் இங்கே கிடைக்குது. அண்ட் ப்ரைஸஸும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் இங்கே வந்து நீங்கள் ஃபிஷ்ஷுக்கு உண்டான நிறைய திங்ஸ் அக்வாரியம் வைக்கிறதா இருந்தால் அந்த செட்டிங் பண்ணுறது எல்லாமே நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சண்டேஸில் தான் வாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்கும். அந்த வார்ம்ஸ் வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கலர் ஸ்டோன்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த அக்வாரியம் உள்ளே நம்ம செட் பண்ணுற மாதிரி அந்த வால்பேப்பர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இது பாருங்கள் 50 rupees. அதே மாதிரி 8 ஃபிஷ் இருக்கிறதுலாம் 100 rupees. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸில் இருக்கும். இது வந்து 2 ஃபிஷ் தான், பட் 200 rupees போட்டிருக்காங்க. நிறைய டைப்ஸ் ஆஃப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபைட்டர் ஃபிஷ்ஷுங்க. ஃபைட்டர் ஃபிஷ்ஷுக்குன்னே வந்து தனி ஷாப்ஸ் வச்சுருக்காங்க. இதில் வந்து சிங்கிளாக வந்து போட்டிருக்காங்க. பட் யூஸ்வலாக வந்து நம்ம நார்மல் ஃபிஷ்ஷோட அந்த ஃபைட்டர் ஃபிஷ்ஷை வந்து நம்ம வந்து மிங்கிள் பண்ணி போட முடியாது. பிகாஸ் இது செட் ஆகாது. இதை நம்ம வந்து தனித்தனியாக தான் வச்சுக்கணும். இதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா அவ்வளோ நிறைய வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேஜஸ் வச்சுருக்காங்க. ஸோ பேர்ட்ஸோடைய கேஜஸ் அண்ட் வந்து அக்வாரியமோட வந்து பாட்ஸு அண்ட் அக்வாரியம் எல்லாமே வந்து இருந்தது. இந்த ஷாப் உள்ளே போய் பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே குட்டி ஃபிஷ்ஷஸ்ங்க. இங்கே வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. அதாவது ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு, அதுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்பாஞ்சு, க்ளீனர் எல்லாமே கிடைக்குதுங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. இந்த ஷாப்பில் வந்து நீங்கள் வந்து ஃபிஷ் டேங்க் வந்து நாங்கள் ஆக்சுவலி இங்கே தான் வாங்கினோம். ஸோ நிறைய டைப்ஸ் ஆஃப் இது வச்சுருக்காங்க. அதே மாதிரி கேஜஸும் இங்கே கிடைக்கும். அழகாக வந்து அதுக்கு வந்து தண்ணி வைக்கிறது அந்த மாதிரி எல்லாமே அதிலே இன்க்ளூடிங் எல்லாமே இருக்கும் அதில். அண்ட் வந்து உங்களுக்கு அந்த கேஜஸில் மாட்டுறதுக்கு உண்டான அந்த அலங்காரம், அந்த ஒரு டெக்கரேஷன்ஸ், அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது.
இது டேங்க் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ஹை ப்ரைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து நார்மலாக வந்து நம்ம வாங்குறது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உங்களுக்கு ஃபில்டர் ஆகிக்கும், அதாவது உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணிக்கும். இது மேலே ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே வந்து லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த ஸ்பாஞ்ச் வைக்கிற இடம் அதுதான். ஸோ இங்கே நீங்கள் வந்து ஸ்பாஞ்ச் மட்டும் நீங்கள் வந்து மாற்றினா போதும். அதே மாதிரி நீங்கள் வந்து நார்மலாக நம்ம இருக்கிற இதுக்கெல்லாம் ஸ்பாஞ்ச்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க ஃபிஷ் டேங்க்குக்கு. இதுக்கு வந்து நீங்கள் அதை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். நீங்கள் டஸ்ட்டு வந்து சேர்ந்துருச்சுன்னா நீங்கள் வந்து இப்போ ஃபிஷ் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஃபிஷ் அக்வாரியம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த கொளத்தூரில் போய் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். இங்கே பாருங்கள், அதில் வைக்க எவ்வளோ அழகழகாக வச்சு, அதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் சண்டேஸில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், உங்களுக்கு ஒரு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அங்கே வந்து இது வச்சுருந்தாங்க, லவ் பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்கும் டிஃபர் ஆகுதுங்க ப்ரைஸு. சில கடையில் பார்த்தீங்கன்னா வந்து பேர் வந்து 400 சொல்கிறாங்க, சில இதில் வந்து பேர் 500 சொல்கிறாங்க. அதுவும் நீங்கள் பார்கெயின் பண்ணி வாங்கலாம். பட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இருக்குது. சின்ன கூண்டுலேருந்து பெரிய கேஜ் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. கலர் கலராக அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குப்பா. நீங்கள் பெட்ஸ் வாங்கினோனாலும் கண்டிப்பாக அங்கே போங்க. பிகாஸ் ஆஃப் நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய ப்ரைஸஸில் டிஃப்ரெண்ட் இருக்குது. முயல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேட் இருந்தது, பப்பி இருந்தது. ஸோ நிறைய வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து வாங்கணுன்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே ஒரு கிளான்ஸ் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபைனலி எங்களுக்கு நாங்கள் அங்கே போய் நாங்கள் வாங்கின ஃபிஷ் பார்த்திங்கன்னா இது வந்து மோலி ஃபிஷ் 2 வாங்கினோம். இது 50 ருபீஸு. இது வந்து 100 ருபீஸு 8 இருந்தது. இது வந்து கொய் கார்ப் ஃபிஷ்ஷு. அண்ட் இது பார்த்திங்கன்னா வந்து டேங்க் கிளீனர் ஃபிஷ்ஷுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுட்டுங்க, ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு. இது வந்து பேக் வந்து 20 ருபீஸு. அண்ட் இது வந்து க்ளீன் பண்ணுற ஸ்டிக் இப்போ புதுசாக வந்திருக்கு. லைக் இது வந்து நல்லா இருந்தது. ஸோ அதனால் இதை வந்து வாங்கினோம். இது 100 ருபீஸ் இது. ஸோ சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்பாஞ்சு, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபில்டருக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். மேலே அதை நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அதில் வந்து டஸ்ட் கலெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துடணும் அந்த ஸ்பாஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வந்து பம்ப், அதாவது வாட்டர் ரிமூவ் பண்ணுறது ஃப்ரம் டேங்க்லேருந்து. டேங்க்கில் ஒரு எண்டில் வந்து இந்த பகுதியை வந்து நீங்கள் உள்ளே விட்டுட்டு வெளியில் வந்து பக்கெட்டில் இதை விட்டுருங்க. ஸோ தட் ஈஸியாக உங்களுக்கு வந்து வாட்டர் வந்து வெளியில் வந்துடும். நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நான் கெஸ்ட் காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் குட்டி கெஸ்ட்டை பார்க்கலாமா? ஸோ நாங்கள் மோலி ஃபிஷ் வாங்கியிருந்தோம் இல்லையா, அந்த ஃபிஷ் வந்து குட்டி போட்டிருக்குங்க. எவ்வளோ குட்டி அப்படின்னா ரியலி ஸோ ஹாப்பி. 33 குட்டிங்க, 33 போட்டிருக்கு. ஸோ அதை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது வந்து குட்டி போட்டதை வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து பாருங்கள். அது லாஸ்ட்டாக 2 லைக் போடும்போது தான் நான் வந்து அதை எடுத்திருக்கேன். நல்லா உங்களுக்கு தெரியும். ஸோ அதை நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி காமிச்சிருக்கேன். அண்ட் ஆல்சோ வந்து ஸ்லோ மோஷன்லேயும் காமிச்சிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு. அண்ட் ஃபைனலி நாங்கள் என்ன பண்ணோம், ஈவினிங்கே போயிட்டு ஒரு பாட் அழகாக வாங்கிட்டு அதுக்கு வந்து மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணால் வந்து நல்லா கொஞ்ச நாள் அட்லீஸ்ட் வரும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் மோட்டர் எல்லாம் வாங்கி அதை வந்து ஒரு வழியாக அதை வந்து ஃபிட் பண்ணிட்டோம். ஸோ ஆல் செட்டில் டவுன் ஆகிடுச்சு. ரொம்ப அழகாக அது வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மின்மினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.